கடையில் இருக்கிற காய்கறியை விட எங்கள் வீட்டில் தான் நேற்று அதிகமாக காய்கறி இருந்துச்சு. சரி பேசாமல் எல்லாமே கலந்து சாம்பார்னு கொடுத்துடலான்னு நினச்சேன். ஆனால் வாழ்க்கையில் அப்பப்போ சில மாற்றங்கள் வேணும் இல்லையா, அதனால் கட் பண்ண வெஜிடபிள்ஸ்லாம் கடகடன்னு சாட்டை பண்ணி எடுத்து வச்சுக்கிறேன். மஷ்ரூம் அண்ட் ப்ராக்கலியில் மட்டும் சோயா சாஸ் ஆட் பண்ணியிருக்கேன். உங்ககிட்ட வெள்ளை எள்ளு இருந்துச்சுன்னா அதையும் ஆட் பண்ணிக்கலாம். அந்த சாட்டை பண்ண வெஜிடபிள்ஸ் எல்லாம் பிளேட்டில் வச்சு பார்த்தா என்ன அழகாக இருக்குது. அப்புறம் போன வாரம் அல்டியில் இந்த உடன் நூடுல்ஸ் வாங்கினேன். அது ஒரு 5 to 6 minutes நல்லா பாயில் பண்ணி எடுத்துக்கிட்டாச்சு. உங்ககிட்ட நூடுல்ஸ் இல்லைனா அதுக்கு பதிலாக கொஞ்சம் ரைஸும் நீங்கள் எடுத்துக்கலாம். அப்புறம் ஒரு சாஸ் ரெடி பண்ணணும். அதை நான் பிண்டு கமெண்ட்ல கொடுக்குறேன், பார்த்துக்கோங்க. அப்புறம் நம்ம பாயில் பண்ண நூடுல்ஸ் அண்ட் சாட்டே பண்ண வெஜிடபிள்ஸ் எல்லாம் அழகாக அரேஞ்ச் பண்ணிட்டு அந்த சாஸையும் அதுக்கு மேலே ஊற்றியாச்சு. அதுக்கு மேலே நீங்கள் சில்லி ஆயில் அண்ட் பீனட்டை க்ரஷ் பண்ணி கூட போட்டுக்கலாம். அண்ட் இந்த டிஷ் மேக்ஸிமம் கொரியன் ட்ராமா பார்க்குற எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். பேர் தெரிஞ்ச கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.